ஹலோ காய்ஸ், வெல்கம் டு பெட் வியூ சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம பஜீஸுக்கும் ஃபின்ச்சஸ் அண்ட் ஆஃப்ரிக்கன்ஸ் இதுக்கு மூணுக்கும் கொடுக்குற நேச்சுரல் சப்ளிமெண்ட், அதாவது நான் எந்த மாதிரியான ஃபுட்டு கொடுக்குறேன், நேச்சுரலாக எந்த மாதிரியான ஃபுட்டு கொடுக்குறேன், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் பெட் வியூ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட உங்களுக்கு தெரிய வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கைஸ், என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரம் எடுத்துகிட்டு இப்போ ஃபஸ்ட்டு என்னென்னா கோதுமை, அதாவது நம்ம கடையில் ரேஷன் கடையில் வாங்குவோம் பார்த்திங்களா, அந்த கோதுமை, அது நம்ம கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கோங்க. நிறையாவே போட்டுட்டு அதுக்கு அடுத்தது எவ்வளோ முடியுமோ உங்கள்கிட்ட எவ்வளோ ஒரு கைப்பிடி அளவு கோதுமை நிறையா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா, கொஞ்சோண்டு சுண்டைக்கடலை இல்லாட்டி பச்சை பயிறு. நான் இப்போ என்ன எடுக்கிறேன்னா, 1 செகண்ட், சுண்டைக்கடலை எடுத்துக்கிறேன். சுண்டைக்கடலை அது கொஞ்சம் அளவாக போட்டால் போதும். ஆஃப்ரிக்கன்ஸ் நிறையா இருந்துச்சுன்னா ஆஃப்ரிக்கன்ஸுக்கு அதிகமாக போடணும். பஜ்ஜீஸ் சுண்டைக்கடலைலாம் சாப்பிடாது, ஸோ கம்மியாகவே போட்டால் போதும். பஜ்ஜீஸ் எல்லாம் ஆஃப்ரிக்கன்ஸ்னால் கொஞ்சம் சுண்டைக்கடலை நிறையா போடணும். அதுக்கு அடுத்தது இந்த சுண்டுக்கடலை கொஞ்சம் நல்லாவே இருக்கணும். ஏன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற சுண்டைக்கடலை தான் போடணும். இந்த புழு பிடிச்சி அந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா அது சாப்பிடாத, அப்போ நாங்கள் கொடுக்குறதும் வேஸ்ட்டு. அப்புறம் இந்த பச்சை பட்டாணி ஆஃப்ரிக்கன்ஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடும். ஸோ பச்சை பட்டாணி ஆஃப்ரிக்கன் லவ்பேர்ட்ஸ் நிறையா வச்சுருந்திங்கன்னா, ஸோ பச்சை பட்டாணி உங்களுக்கு எவ்வளோ மேக்ஸிமம் முடியுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இது 3 days வச்சு கூட கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஸோ எவ்வளோ மேக்ஸிமம் முடியுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அண்ட் பச்சைப்பயிறு, ஆக்சுவலாக நீங்கள் பச்சைப்பயிறு நான் இந்த இதில் மிக்ஸ்அப்பில் மொத்தமாகவே மிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்கள் பஜ்ஜீஸுக்கு மட்டும் கொடுக்குறதுனா கோதுமையும் பச்சைப்பயிரும் கொடுத்தா மட்டும் போதும், சுண்டல் தேவையில்லை. பட் ஆஃப்ரிக்கன்ஸ் கொடுக்குறதுனா இது எல்லாமே மிக்ஸ்அப் பண்ணி தான் கொடுக்கணும். நான் பஜ்ஜீஸுக்கும் ஆஃப்ரிக்கனுக்கு சேர்த்து கொடுக்குறதுனால மிக்ஸ்அப் பண்ணி பச்சைப்பயிரும் கோதுமையும் தனித்தனியாக எடுத்து பஜ்ஜீஸுக்கும், அண்டு பச்சை பட்டாணி, சுண்டல், பச்சைப்பயிறு இது எல்லாமே மொத்தமாக ஆஃப்ரிக்கன்ஸுக்கு கொடுத்துருவேன். ஸோ இதை போட்டு நல்லா மிக்ஸ்அப் பண்ணிக்கோங்க. அதாவது எவ்வளோ முடியுமோ உங்கள் கைப்பிடியில் எவ்வளோ இருக்குமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எந்த மாதிரி எவ்வளோ பேர்டு வச்சுருக்கீங்களோ அதை பொறுத்து இந்த குவான்டிட்டி முக்கியம். எங்கிட்ட இருக்கிற பேர்டுக்கு நான் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்குவேன். உங்கள்கிட்ட எந்த மாதிரி பேர்ட்ஸ் இருக்கிறோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருங்க. கைஸ், அடுத்த நாள் மார்னிங் பார்த்தீங்கன்னா அது நல்லா ஊறி போயிருக்கும். ஆக்சுவலாக இது ஒரு 2 days வச்சு தான் கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் அதில் அந்த க்ரோத், அதாவது அந்த இப்படி முளைப்புன்னு சொல்லுவாங்க, முளைப்பயிறு அப்படிம்பாங்க. அந்த முளைப்பு வந்ததுக்கப்புறம் கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். பட் பஜ்ஜீஸுக்கு நான் எப்படி 3 days வச்சு கொடுக்குறனால அது ஃபஸ்ட் நாள்லேருந்தே கொடுக்க ஆரம்பித்து முளைப்பு வந்துடும் 3ஆவது நாள். ஸோ ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆக்சுவலாக முளைப்பு கொடுத்தாலும் நல்லது தான், எப்படி கொடுத்தாலும் நல்லது தான். பட் முளைப்பு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் ரொம்ப நல்லது. ஸோ பார்த்துக்கோங்க, அது நீங்கள் எப்படி உங்களுக்கு கம்ஃபர்டபுளோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. நல்லா ஊறிடுச்சு. இது கூட நான் பஜ்ஜீஸுக்கு என்ன கொடுக்குறேன்னா வெஜிடபிள்ஸ் நீங்கள் நினைக்கிற மாதிரி கேரட், பீன்ஸ் அண்டு பீன்ஸ் எல்லாம் சாப்பிடாது. மேக்ஸிமம் என்ன சாப்பிட்னா பீட்ரூட் அண்ட் கேரட், இது ரெண்டும் தான் மேக்ஸிமம் சாப்பிடும். மற்ற எந்த வெஜிடபிள்ஸ் கொடுத்தாலும் அது சாப்பிடாது. ஆஃப்ரிக்கனாக இருந்தாலும் சரி, லவ்பேர்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஃபின்ச்சஸாக இருந்தாலும் சரி, இந்த 2 வெஜிடபிள்ஸ் தான் நல்லாவே சாப்பிடும். அதுவும் ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாம் பீட்ரூட் ரொம்ப விரும்பியே சாப்பிடும். நீங்கள் இப்படி அறுத்து கூட போட வேண்டாம், சும்மா போட்டாலே போதும். அண்டு கொத்தமல்லி, இந்த கீரை வகைகள் இதை நான் அடிஷ்னலாக ஆட் பண்ணுவேன். இதுக்கெல்லாம் நீங்கள் டெய்லியும் கொடுத்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் கொத்தமல்லி டெய்லியும் கொடுக்காதீங்க. இந்த சுண்டல், பச்சை பட்டாணி அதெல்லாம் டெய்லியும் கொடுக்கலாம். அண்டு இது போக ஆஃப்ரிக்கன் லவ்பேர்ட்ஸுக்கு எங்கிட்ட நான் தனியாக சன்ஃப்ளவர் சீடு ஒன்று வாங்கி வச்சுருக்கேன், அதை கொடுக்கணும். அது கிலோ ஐ திங்க் 60-80 நினைக்கிறேன் நான் வாங்கும்போது கரெக்டாக அந்த ரேட். ஸோ அது ஆஃப்ரிக்கன் லவ்பேர்ட்ஸ் மட்டும் தான் சாப்பிடும், லவ்பேர்ட்ஸ் எல்லாம் சாப்பிடாது, பஜ்ஜீஸ் எல்லாம் சாப்பிடாது. ஸோ ஆஃப்ரிக்கன் லவ்பேர்ட்ஸ் அது கொடுத்தீங்கன்னா நான் சாப்பிடும் நல்லாவே. இது ப்ரீடிங் டைமில் கொடுத்தாலும் சரி, சிக்கு இருக்கும்போது கொடுத்தாலும் சரி கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இதில் ஆஃப்ரிக்கன் லவ்பேர்ட்ஸுக்கு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் உங்களை ஃபுட்டில் ஒரு 10% அதை ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆஃப்ரிக்கன்ஸுக்கு கொடுக்குறது. ஸோ அதில் சுண்டக்கல்ல, பச்சை பட்டாணி ஆட் பண்ணியிருப்பேன். அண்டு 10% இந்த சூரியகாந்தி விதையும் ஆட் பண்ணியிருப்பேன். அதே இது லவ்பேர்ட்ஸுக்கு கொடுக்குறது. லவ்பேர்ட்ஸ் கொடுக்குறதுக்குள்ள சுண்டக்கல்ல, பச்சை பட்டாணி ஆட் பண்ணியிருக்கவே மாட்டேன். வெறும் பச்சைப்பயிறு அண்ட் கோதுமை, அதை அந்த கீரை வகைகளையும் கொஞ்சம் கேரட், பீன்ஸே ஆட் பண்ணியிருப்பேன்.
ஸோ எப்படின்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் வச்சுக்கிற ஆஃப்ரிக்கன்ஸுக்கும் அந்த பஜ்ஜீஸுக்கும் பொறுத்து தான் அந்த குவான்டிட்டியெல்லாம் முடிவு பண்ணும். உங்களுக்கு எவ்வளோ பஜ்ஜீஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பட் 1 பேருக்கு இந்த அளவுக்கு போடணும். இது என்னோடய காலனி ப்ரீடிங்கில் கொஞ்சம் சுண்டக்கல்லில் உடச்சி போட்டிருப்பேன். ஏன்னா அது சில நேரங்களில் சாப்பிடுவோம் அப்படிங்கிறக்காக, காலனி ப்ரீடிங்னால் சண்டை போட்டு அதை சாப்பிட்டுக்குங்கிறக்காக போட்டிருக்கேன்.